சார் வணக்கம். ஒரு ஸ்டால் போட்டிருக்கீங்க. நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க? ஃபர்ஸ்ட் உங்களை நீங்க அறிமுகப்படுத்திங்க. சார் வணக்கம். நாங்கள் கரூர்லேருந்து வந்திருக்கோம் சார். கரூர். கரூர் சரி. கரூர் ஒரு 15 வருஷமா நாங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 1000 சம்திங் அந்த ரேஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ராதா ஸ்விங் மிஷின் தான் பார்த்துருப்பீங்க. பிளாக் கலர் ஸ்விங் மிஷின் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ அதே இதை அப்டேட் பண்ணி சைனால வந்து ஜாக் F5 லேட்டஸ்ட் சைனா மேக் தான். சைனா மேக் ஃபுல் அண்ட் ஃபுல் சைனா மேக். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பழைய மிஷின்லாம் பாத்தீங்கன்னா கையில சுத்துவாங்க, கையில சுத்திட்டு கையில ஹேண்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஆபரேட்டர் சேஃப்டி இருக்காது. இது பாத்தீங்கன்னா பேக் சைடு பெடல் பிரஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காவே மிஷின் கண்ட்ரோல் ஆகி மிஷின் ஸ்டாப் ஆயிரும். மோட்டார் இதுலயே அட்டாச் இருக்குங்க. இதுலயே அட்டாச் ஆயிரும். இப்போ தனியாலாம் ஏற்கனவே இருந்த பெரிய மோட்டார் இருக்கும். அதுல பவர் கன்சம்ப்ஷன் அதிகமா இருக்கும். சரிங்க. இப்போ இது வந்து லேட்டஸ்ட் அப்கிரேட் பண்ணனால உங்களுக்கு பவர் கன்சம்ப்ஷன் கம்மியா இருக்கும். சரிங்க. ரெண்டாவது அப்கிரேட் ரொம்ப அதிகமா பண்ணிருக்கனால வந்து மிஷின் சவுண்ட் நாய்ஸ் எல்லாமே கம்மியா இருக்கும். ஓகேங்க. லைட் ஃபங்க்ஷன்ஸ் லைட் அதுல ஆமா மிஷின் ஆட்டோமேட்டிக்கா இதுல கோக்குற மாதிரி எல்லாம் இருக்குங்களா? ஆட்டோமேட்டிக் கோக்குற மாதிரி எல்லாம் இல்ல சார். ஆட்டோமேட்டிக் வேற ஸ்டிச் பண்ற மாதிரி பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக் லேபிள் அட்டாச் பண்றோம்னா இவ்வளவு பீஸ்க்கு இங்க இருந்து இங்க வரைக்கும் தைக்கணும் அந்த மாதிரி சிஸ்டம். ஆட்டோமேட்டிக் தைக்கணும்னா அது ஆட்டோமேஷன் அது வேற மாதிரி. சரிங்க. இது இப்ப இந்த பர்பஸ் சொல்லுது நிறைய நான் பார்த்திருக்கேன் வெளியில. ஓகே சார். நம்ம டைலரிங் மிஷின் கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஆமா சார். இதுல நிறைய என்ன அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் இருக்குங்க? அட்வான்ஸ் வந்து த்ரெட் கன்சம்ப்ஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் சார். சரிங்க. இப்போ நம்ம ஓல்டு மாடல் மிஷின் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு ட்ரிம்மர்ல வச்சு கையில கத்தி கட் பண்ணுவாங்க. ஆமா. அப்ப என்ன ஆனா ஒவ்வொரு டைமும் ட்ரிம்மர் எடுத்து கட் பண்ணும்போது உங்களுக்கு டைம் வேஸ்ட் அதிகமாகும். ஆமா. இப்போ இதுல பாத்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் பேக் பெடல் பிரஸ் பண்ணலாம். சரிங்க. இப்போ இந்த மாடல்ல கிடையாது. இந்த மாடல்ல ஜாக் A2B. இது வேற மாடலுங்களா? ஆமா சார். அது F5 பேசிக் மாடல். இது வந்து ஜாக் A2B. F5 க்கு அடுத்து அப்கிரேட் மாடல். அதை விட அட்வான்ஸ்டு மாடல். இதுல வந்து கட்டர் வந்துரும். சரிங்க. அந்த மிஷின்ல வந்து கட்டர் கிடையாது. இதுல த்ரெட் கட்டிங் ஆப்ஷன் வந்துரும். சரிங்க. மிஷின் தச்சிட்டு பீஸ் வெளிய எடுக்கும்போது பேக் சைடு ஒரு டைம் பெடல் பிரஸ் பண்ணாங்கன்னா சரிங்க நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரிம் ஆயிரும். சரி ட்ரிம் ஆன அப்புறம் பீஸ் வெளிய எடுத்துடலாம். ஒவ்வொரு டைம் மேனுவலா நம்ம வந்து ட்ரிம்மர் எடுத்து கட் பண்ணி தான் பீஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. சோ இதனால அங்க டைம் சேவ் ஆகும். ஆபரேட்டர் ஈஸியா வொர்க் பண்ணலாம். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஜுக்கி 7000 A-7 ஜுக்கி. ஆமா. இது வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே இருக்கு. பட் சைனாக்காரன் வந்து இதுக்கு அடுத்து பீட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக கம்மியான ரேட்ல அந்த ஜாக்கெட் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல. இந்த மாடல் பாத்தீங்கன்னா ஜுக்கி 7000. இது வந்து லேட்டஸ்டா போயிட்டு இருக்க மாடலுங்க. சரிங்க. அந்த ரெண்டு மாடல் தவிர இதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா அட்வான்ஸான இருக்கு. இப்போ நம்ம வந்து கையில டேக் அடிப்பாங்க. ஆமாங்க. 1980-90 அந்த காலத்துல இருந்து கையில தான் டேக் அடிப்பாங்க. இந்த மாடல பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட்லி பேக்கிங் டேக் ஆட்டோமேட்டிக் டேக் அடிச்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம எந்த அளவுக்கு ஸ்டிச் வேணும் ஒரு 100 ஸ்டிச் வரைக்கும் வைக்கணும். ஒரு லேபிள் வரைக்கும் இவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு ஸ்டிச் பண்ணா எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே இருக்கு ஆப்ஷன் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லா மிஷின்லயுமே வந்து தொடர்ந்து பிரஸ் பண்ணி தான் பிரஸ் போட்டு லிஃப்ட் பண்றோம். சரிங்க. இது பிரஸ் பண்ணி தான் லிஃப்ட் பண்றோம். ஆமா. இந்த மிஷின்ல பேக் சைடுல சொலினாடு காயில்னு சொல்லுவாங்க. சரிங்க. அது செட் பண்ணிட்டோம்னா சரிங்க நம்ம வந்து பெடல் பிரஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா பிரஸ் போட்டு லிஃப்ட் ஆகும். ஆட்டோமேட்டிக் இன் கேஸ் வந்து அவருக்கு வந்து ஒரு ரைட் ஃபுட் இல்ல கால் இல்ல சப்போஸ் அவங்களுக்கு வந்து கால் வந்து ஆபரேஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஆப்ஷன் ஆன் பண்ணிட்டோம். ஹேண்டிகேப்டா இருந்தாலுமே மிஷின் ஈஸியா ரன் பண்ணலாம். மிஷின் வந்து நல்லபடியா அதை யூஸ் பண்ணலாம். ஈஸியா ரன் பண்ணலாம். கண்டிப்பா அந்த ஒரு பர்பஸ் இதுல இருக்கு. பரவாயில்லை. நம்ம ரேட் ஏற அப்கிரேட் மாறிட்டே இருக்கும். நமக்கு வந்து ஆப்ஷன்ஸும் மாறிட்டே இருக்கும். சரிங்க. இதுல வந்து இவ்வளவுதான் ஃபீச்சர்ஸ் இருக்கு. இன்னைக்கு இதுக்கு அடுத்து இதோட அட்வான்ஸ் 8000 இருக்கு. 8000 அது நம்ம கொண்டு வரல இப்போதைக்கு. இந்த ஏரியாக்கு போதுங்கனால கொண்டு வந்திருக்கோம். அதுல இன்னும் இதோட இன்னும் நாய்ஸ் கம்மியா இருக்கும். சரிங்க. அதுல இன்னும் சிஸ்டமேட்டிக் நிறைய கொடுத்துருக்கோம். சரிங்க. இது என்ன ரேட் வருதுங்க? இது 36,000 நாங்க பிரைஸ் பண்ணி கொடுக்குறோம் சார். சரிங்க. நம்ம ஆபீஸ் வந்து கரூர் செங்குந்தபுரத்துல இருக்கு. சரிங்க. நீங்க இந்த ஸ்டால் ஆஃபர்ல இன்னைக்கு வந்து 36,000 கொடுத்துருக்கோம். ஆனா நீங்க பிரைஸ் பாத்தீங்கன்னா 37,500 நமக்கு 1,500 டிஸ்கவுண்ட் ஸ்டால் ஆஃபருக்காக 36,000 கொடுத்துருக்கோம். இந்த மெஷின் என்ன ரேட் வருதுங்க? இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 23,500 நார்மல் டேஸ்ல கொடுக்குறது. சரிங்க. இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபருங்கனால 22,800 கொடுத்துட்டு இருக்கோம். 22,800 தர்றீங்க. ஓகே, நல்ல விஷயம். சரிங்க. இதுங்க இந்த மெஷின்ங்க இது வந்து பேசிக் சார். பேசிக். இப்போ நம்ம கடையில வந்து நார்மலா நம்ம டெய்லர் கடை பார்த்துருப்போம். ஆமா. நார்மலா வந்து ஒரு பிளாக் கலர் மிஷின் இருக்கும். சேம் பிளாக் கலர் மிஷின் அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் புதுசா பார்த்தா எப்படி இருக்கும் அதே மெத்தட் தான். ஆனா என்ன அதுல வந்து இது அப்படியே அப்கிரேட் பண்ணிருக்கோம். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்கிரேட் பண்ணிருக்கீங்க. இது என்ன பிரைஸ் வருதுங்க? இது வந்து 21,500 நார்மல் டேஸ்ல. சரிங்க. இப்போ வந்து எக்ஸிபிஷன் நடக்காங்க 20,500 கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்க. இங்க கவனம் இருக்கணும். 20,500 எல்லா மிஷின்லயுமே பவர் சேவிங் மெத்தட் தான். சரிங்க. எந்த விதமான உங்களுக்கு வந்து என்ன சொல்றது ரொம்ப காஸ்ட் அதிகமா எதுவும் செலவாகாது. சரிங்க. அந்த மிஷின் பாத்துறலாங்களா? பாத்துறலாம் சார். ஜுக்கி இதுல வந்து இது நார்மல் தானுங்களா? இப்போ இது வந்து நார்மல் மிஷின் தான். ஜுக்கி டைரக்ட் டிரைவ் பெல்ட் டைரக்ட் டிரைவ் டிடி
அதாவது பெல்ட் எதுவுமே தேவையில்ல. எதுவுமே தேவையில்ல. இந்த ஷாஃப்ட்டோட அந்த மோட்டர் கனெக்ட் ஆகி மிஷின் வந்து இந்த மோட்டர் கனெக்ட் ஆகி சிங்க்ரோனைஸ்ல அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கும் மிஷின். எதுவுமே டைரக்டா மோட்டர் தான். டைரக்டா மோட்டர் தான். நமக்கு வந்து பழைய காலத்து மிஷின் பார்த்தா அடியில மோட்டர் இருக்கும், மேல மோட்டர் இருக்கும், பெல்ட் இருக்கும், கைக்கே உள்ள விட்டுருவாங்க. அந்த ஆப்ஷன் கிடையாது. டைரக்ட் மோட்டர் தான், டைரக்ட் டிரைவ். இங்க என்னமோ இது வந்து பாபின் கேஸ் வைண்ட் பண்றதுக்காக இந்த மிஷின்ல வந்து இங்க கொடுத்திருப்பாங்க. சரிங்க. டைரக்ட் டிரைவ் மாடல் மட்டும் இந்த மாதிரி. இப்போ நீங்க அந்த மாடல் பாத்தீங்கன்னா இதோட கொஞ்சம் அப்கிரேடுங்கனால அது மேலே இருக்கும். சரிங்க. இதுக்கு அடுத்து வந்த மாடல் அது சார். சரிங்க. இப்போ நீங்க பார்க்க போறது ரொம்ப பழைய காலத்து மிஷின். ஆமாங்க. நம்ம அப்பா காலத்துல இருந்து பாத்துருக்க மிஷின். இந்த மிஷின் தான் எல்லா பக்கமும் பாத்து. கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாங்க. இப்போ இதுல இருந்தா நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கா மாறி அப்கிரேட் போயிட்டு ஆனது. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ராதால மொத இப்போ 2024 ஜனவரி என்ன ரேட் வருதுங்க? இது வந்து 9600 வருது சார். மோட்டரோட வித் மோட்டரோட சேர்த்து 9600. நார்மலா நம்ம பெடல்ல ஃப்ரண்ட் பேக் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இது வந்து பெடலோட இது பெடல் பிரஸ் பண்ணா மோட்டர் நம்ம அட்டாச் பண்ணி தந்துறீங்க. ஆமா அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். 9600. சரிங்க. இப்போ ராதால 2024 ஜனவரி 1 லான்ச் ஆயிருக்க மிஷின் இதுங்களா. சரிங்க. நம்ம அந்த மிஷின்ல இருந்து இப்போ இது வந்து இந்த மாசம் தான் லான்ச் ஆயிருக்கு. ஜனவரி மாசம் 1ஆம் தேதி லான்ச் ஆயிருக்கு. சரிங்க. இது வந்து என்ன பிரைஸ் வருதுங்க? 20500. சேம் ஜாக் FI நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்களா அதே மாதிரி மாடல் தான். 20500 வரும் அப்படியே இல்ல. ராதாவிலே அப்கிரேட் பண்ணிருக்காங்க. சரிங்க. சேம் அதனுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. அது ஆமா சார், சேம் அதே மாதிரி ஜாக் FI பார்த்தோம்னா அதே மாதிரி சேம் ஃபங்க்ஷன் தான். F5 உடைய ஜாக் FI ஓட ரிஃப்ளெக்ட் தான் ராதா அந்த மாதிரி. ஆமா ராதா. இது ஏடில பொசிஷன் அப் அண்ட் டவுன் பண்ணிக்கலாம். லைட் ஆப்ஷன் இருக்கு. சரிங்க. ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்கு, பிளஸ் மைனஸ். எவ்வளவு புதுசா தைக்கிறாங்க ஸ்பீடு கம்மியா இருக்கும், ரொம்ப நல்லா ஃபாஸ்டா தைப்பாங்கன்னா ஃபாஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி நீடில் வந்து நம்ம காலர் தைக்கும் போது நீடில் எந்த பொசிஷன் வைக்கணும், ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கு. லைட் இருக்கு, சேஃப்டி கார்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் இருக்கு சார். எல்லா ஆப்ஷன்ஸும் இதுல இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா. ராதா கம்பெனில இப்ப புதுசா அதை விட்டுருக்காங்க. 2024 பஞ்ச் லான்ச் பண்ணிருக்காங்க. ஓகே. இவ்வளவு தூரம் அந்த மெஷினை பத்தி இந்த ஒரு மிஷின் இருக்குல்ல, அதை நீங்க வந்து சொல்லுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா வீட்ல உட்காந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டிச்சிங் மிஷின் எதுவுமே தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இது மாதிரி ஒரு ஸ்மார்ட் ஒரு மிஷின் வாங்கி ஸ்டிச் பண்றவங்களா இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கலாம், ஈஸியா சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி மிஷின் இது வந்து பேசிக் ஆரம்பம். சரிங்க. ஒரு ஹோம் டிசைனுக்காக மேனுஃபேக்சரிங் பண்ணது. சரிங்க. பட் இதுல வந்து நீங்க வந்து பெருசா எதுவும் இண்டஸ்ட்ரி லெவல்ல தைக்க முடியாது. அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்கிரேடுக்காக ராதா FI அந்த ரேஞ்சில் போயிட்டு இருந்திருக்கோம். சின்ன வீட்ல ஏதாவது புதுசா தைக்கிறாங்க பழகுறாங்க பழைய துணி ஆமா அந்த மாதிரி சின்ன அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். சரி. இது என்ன பிரைஸ் வருதுங்க? இது வந்து 14500 சார். நம்ம ஆஃபர் பிரைஸ்ங்கனால 13500 பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஓ, ஸ்டால் ஆஃபர் 6 மந்த் வாரண்டியோட கொடுக்குறோம். சரிங்க. ஓகே. இவ்வளவு தூரம் நீங்களுக்கு இந்த மெஷினை பத்தி எங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய நேம் சொல்லுங்க. மலையப்பன் சார், பாலு ஸ்விம் மிஷின், செங்குந்தபுரம், 5வது கிராஸ், கரூர். சரி. இது ஓகே. ரொம்ப நன்றி. வணக்கங்க. தேங்க்யூ.